இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பான்ஸ் பவுடரை வந்து வாட்டரில் கலக்கி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜீனியை போட்டு அதில் கலக்குனா ஸ்லைம் ஆயிருமா. வாங்க ரியலாக பேக்கான்னு ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒரு கிண்ணத்தில் வாட்டர் எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் சொன்ன மாதிரி பான்ஸ் பவுடர் எடுத்தாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வாட்டரில் கொட்டி நல்லா கலக்கிக்கிடலாம். கலக்கினதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுமே தெரில. ஸோ இன்னும் கொஞ்சம் பவுடர் கொட்டி கலக்கிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கலர் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெயிண்ட் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் சொன்ன மாதிரி சீனி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நமக்கு ஃபைனலில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஸ்லைம் வந்து கிடச்சிருச்சு. செம்மையாகவே இருக்குது அப்படின்னு சொல்ல எனக்கு ஆசை தான். பட் நம்ம கிடச்ச ஸ்லைம் நீங்களே பாருங்கள். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா சுற்றுலா வந்து பேக் வீடியோ